சில்லி சிக்கன், இது பெப்பர் சிக்கன், இது நாட்டுக்கோழி, ரத்த பொரியல், முட்டை, அன்லிமிட்டட் ரைஸு வித்து குழம்பு எல்லாம் சேர்த்து 100 rupees தான். வணக்கங்க, நான் கோவை கறி விருந்து பேசுகிறேன். நம்ம கடையில் வந்து 5 வகை கறி அன்லிமிட்டட் சாப்பாடோட கொடுத்துட்டு இருக்கோம். இது நாட்டுக்கோழி ப்ரோ, இது பெப்பர் சிக்கனு, சில்லி சிக்கனு, முட்டை, ரத்த பொரியல் எல்லாமே சேர்ந்து 100 rupees. அது போக மினி காம்போ கொடுத்துட்டு இருக்கோம். 3 வகையான கறியோட அன்லிமிட்டட் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். 12:30 4 o'clock வரைக்கும் இருக்கு. சிக்கன் குழம்பு இருக்கு, தக்காளி ரசம் இருக்கு, ஒரு நாள் புளி ரசம் இருக்கும், மோர் இருக்கு. நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா சிவானந்த காலனி வாட்டர் டேங்க் ரோட்ல இருக்கு. அப்படியே கொக்கரக்கோக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கு. எல்லாரும் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.